ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுமதி. வெல்கம் டு பட்டூஸ் ஃபுட் ஜோன். ரொம்பவே டேஸ்டியாக முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து சிக்கன் ட்ரை ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சிக்கன் வாங்கினா கண்டிப்பாக ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் நாக்கும் இந்த டேஸ்ட்டுக்கு அடிமையாயிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு குயிக்காக ஒரு லைக் போட்டுருங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாமே சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட நீட்டு வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயத்தை ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு இல்லை, இது போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் இருந்ததுனால நான் 2 தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்றே போதுமானதாக இருக்கும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சுருண்டு வதங்கி வந்ததும் இது கூட அரைச்சி வச்சிருக்க 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோடவே நான் 1 பச்சை மிளகாவை சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்போதான் சிக்கனுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு சிக்கன் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நல்லா வெந்து வரும். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு போன்லெஸ் சிக்கனாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா சிக்கன் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பொருட்களோட அளவுகளை கூட்டிக்கோங்க. இப்போ இந்த சிக்கனோடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது பச்சை முந்திரி பயிறு. காஞ்ச பயிரை விட இது போல் பச்சை பயிறு சேர்க்கும் போது தான் சிக்கனோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வரும். உங்களுக்கும் இந்த முந்திரி பருப்பு கிடைச்சா கண்டிப்பாக சிக்கன் எடுத்து இது போல் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் இந்த பச்சை முந்திரி பருப்பு சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது கூட இப்போது நம்ம மசாலா பொருள் எல்லாம் சேர்த்துடலாம். 1/2 ஸ்பூன் காரத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் உப்பு மட்டும் லாஸ்ட்டாக செக் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கரம் மசாலா, சிக்கன் மசாலாலாம் எதுவும் தேவையில்லை இந்த சிக்கன் ரெசிபிக்கு. இப்போ இந்த மசாலா எல்லாம் சிக்கனோட நல்லா கோட்டாகி வரணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்பவும் வேகமாக மிக்ஸ் பண்ணாதீங்க, நம்ம சேர்த்த முந்திரி பருப்பு எல்லாம் உடஞ்சி வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கனில் இருக்க தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. ஒரு மூடி போட்டு மூடிட்டு சிக்கனுக்கு தேவையான ஒரு சீக்ரெட் மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் 1/2 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகும் ஜீரகமும் இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகி நல்லா கலர் மாதிரி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதும் இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடர் அரைச்சிட்டிங்கன்னா பெப்பரோட டேஸ்ட் சிக்கனில் இல்லாமலே போயிடும். கொஞ்சம் கொரகொரப்பாக பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா கரெக்டாக இருக்கும். நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது கரெக்டான அளவாக இருக்கும். இது இருக்கட்டும். சிக்கன் நல்லா வெந்து தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி, புதினாலாம் சேர்க்க வேண்டாம். கருவேப்பிலையே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கேஸ் ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க வேண்டாம். சிக்கனில் இருக்க தண்ணி மொத்தமும் சுண்டி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாம் மொத்தமும் சுண்டி வந்திருக்கு. இன்னும் ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் சிக்கனோட டேஸ்ட் கரெக்டாக வரும். இந்த ஸ்டேஜில் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இது கூட தண்ணி சேர்க்காம எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது தான் ட்ரை ரோஸ்ட் கரெக்டாக வரும். சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விடாமல் இருந்தால் டக்குன்னு அடி பிடிச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. 3லேருந்து 5 நிமிஷத்துலேயே கிரேவி நல்லா சுண்டி இந்த அளவுக்கு பாருங்கள் கெட்டியாகி வந்துடும். கடைசியாக இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு ஜீரக பொடியை இது கூட சேர்த்துடலாம். மிளகு ஜீரக பொடியை கடைசியாக சேர்க்கும் போது தான் சிக்கனோட ஃப்ளேவரை நல்லா தூக்கி கொடுக்கும். நம்ம இது கூட கரம் மசாலா, சிக்கன் மசாலா எதுவும் சேர்க்கல. இந்த மிளகு ஜீரக பொடியே இந்த ட்ரை ரோஸ்ட்க்கு கரெக்டாக இருக்கும். மிளகு ஜீரகத்தை வறுத்தட்டி சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவரே வேறு லெவலில் இருக்குது. ஸ்மெல் அடித்தூளாக இருக்குது. பார்க்கும்போதே டெம்பிங்காக இருக்கிற அளவுக்கு சிக்கன் ட்ரை ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. ரசம், சாம்பாருக்கெல்லாம் இந்த ட்ரை ரோஸ்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சிக்கனோட கொத்தமல்லி, புதினா எதுவும் சேர்க்க வேண்டாம். கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ண கருவேப்பிலை மட்டும் தூவி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட இதே போல் சிக்கன் ட்ரை ரோஸை வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.